வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா Oppo F9 Proவில் ரிங்டோன் செட் பண்ணுறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு செட்டிங் போய்க்கோங்க. அடுத்ததாக சவுண்ட் அண்ட் வைப்ரேஷன் இருக்கும் பாருங்கள், இதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ரிங்டோன், இதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதை அலவுன்னு கொடுத்துக்கோங்க. இதில் உங்களுக்கு எந்த ரிங்டோன் பிடிச்சிருக்கோ அந்த ரிங்டோன் வச்சுக்கோங்க. சப்போஸ் இதில் எந்த ரிங்டோனும் எனக்கு வேண்டாம், எனக்கு பாட்டு ஏதாச்சும் நான் வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேலே செலக்ட் ஃப்ரம் ஃபைல்ஸ்ன்னு இருக்கும், இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, எந்த பாட்டு பிடிச்சிருக்கோ அந்த பாட்டை நீங்கள் வச்சுக்கோங்க. ஓகே நண்பர்களே, உங்களை மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பை பாய்.